मंगलाचरण பண்ணிடலாம். हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। चैतन्य मनोवेशिनं स्वामिनं येन भूतले स्वयं रूपकदा मायं ददा शिवभातिकं। हे कृष्णा करुणसिन्धे दीनबन्धे जगत्पते कान्ता राधा कान्ता नमस्ते। कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी भानुसुदेविये प्रियमानी हरिप्रिये वाञ्छ कल्पतराय कृपसिन्धु एवस अनां भावनये वैष्णवयो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम सच्चिदानंद। எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயம் அழகான அத்தியாயத்தில் வந்திருக்கோம். 18 அத்தியாயம். அதாவது பிராமண சிறுவனால் பரிஷித்து மகாராஜா சபிக்கப்படுறதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அழகான கட்டத்துல இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாபத்தை பத்தி தான் இங்க ரொம்ப அழகா நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுல எப்படிப்பட்ட அந்த சிறுவன் பிராமண சிறுவன் எப்படி சபிக்கப்பட்டார், எதனால சபிக்கப்பட்டார் அப்படின்றத நாம இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மகரிஷிகள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, சப்த ரிஷி, மகரிஷிகள், பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள், இதெல்லாம் ரிஷிகள்லாம் இருக்காங்க பாருங்க. அவங்கள பத்தி ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஸ்டோரி முன்னாடி சொல்லிட்டு இருந்தோம். அதை நாம கடைசியில ஒரு நாள் கொஞ்சம் விட்டுட்டோம். இன்னைக்கு அஷ்டவர்க்கரை பத்தி நாம கொஞ்சம் பார்ப்போம். அஷ்டவர்க்கர்னா பாத்தீங்கன்னா நம்ம மகாபாரதத்துல வரார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய பகவானுடைய லீலையிலும் அவர் வரார். அவரை பத்தி யாராவது அஷ்டவர்க்கரை பத்தி தெரிஞ்சவங்க யாராவது சொல்ல முடியுமா? அஷ்டவர்க்கர்னா யாருன்னு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அந்த அஷ்டவக்ரர் என்பவர் அவருடைய உடம்பே அஷ்ட இதுல இருக்கும். ஓகே, ஆமா, அப்படிதான் சொல்லுவாங்க. ஆமா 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 அதான் அஷ்டவக்ரர்னா 8 விதமான கோணலா இருப்பாரு. அவருக்கு அந்த பேரே அவருக்கு. ஆமா, அதனாலதான் அது பேர் வந்தது அவருக்கு. அவர் அதனால ஏன் அந்த பேர் எதனால அவருக்கு வந்தது? மகாபாரதத்துல சொல்லியிருக்காங்க, குறிப்பு காட்டிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வனபர்வத்துல அத்தியாயம் 132 அவரை பத்தி ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ராதாராணியும் சரி, பகவான் கிருஷ்ணரும் சரி, அவர்கிட்டயும் அவரு லீலை பண்ணியிருக்காங்க அவரு. சோ அதை பத்தி யாராவது கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன விளக்கம் கொடுக்க முடியுமா? தெரியுமா? தெரியல பிரபுஜி, நீங்க சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அஷ்டவர்க்கர் பாத்தீங்கன்னா 8 விதமான கோணத்துல இருப்பார். 8 விதமான கோணங்கள். அவர் என்ன பாருங்கன்னா, அவர் உத்தலகர் என்ற மகரிஷி, உத்தலகர் மகரிஷின்னு ஒரு பெரிய மகரிஷி. அவர் ஒரு மகரிஷி. அவருக்கு பாத்தீங்கன்னா சுஜாதான்ற ஒரு மகளும் இருக்கிறார். அந்த அவருக்கு சுஜாதான்ற ஒரு பெண் இருக்கிறாங்க. அந்த உத்தலகர் என்றவர் அவர் தான் ககாதர்ன்னு சொல்லிட்டு ஒரு சீடன் ரொம்ப விருப்பமான, எப்படி நம்ம துரோணாச்சாரியாருக்கு எப்படி நம்ம அர்ஜுனன் இருக்காரோ அதே மாதிரி அவருக்கு ஒரு சீடர் ரொம்ப பிரசித்தி பெற்ற சீடர் ககாதர்ன்னு சொல்லிட்டு. அப்போ நல்ல ஒரு சிஷியனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவர் மகளையே அவனுக்கு மனம் முடிக்கிறார். யாரு? சுஜாதான்ற பெண்ணை, அவருடைய பொண்ணை. அப்போ அவங்க 2 பேரும் நல்ல ஒரு பரஸ்பரம் நல்ல ஈடுபாடோட அவங்க குடும்பத்தை கொண்டு போயிருக்காங்க. அந்த நேரத்துல அவ கர்ப்பம் தரிக்கிறார் சுஜாதா.
அந்த கர்ப்பம் தரிக்கிற டைம், கர்ப்பமா இருக்க டைம்ல இவரு வேதங்கள்லாம் நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டார். யாரு? ககாதர். அப்ப ககாதர் படிக்க ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா, அப்போ எப்படி நம்ம பிரகலாத மகாராஜா வயித்துக்குள்ள இருந்து பகவானுடைய ஹரிநாமத்தை கேட்டுக்கிட்டு நாரத முனி சொல்ல சொல்ல கேட்டுக்கிட்டு இருந்தாரோ, அதே மாதிரி இவரு வேதம் படிக்கிறது அந்த குழந்தை காதால கேட்டுக்கிட்டே இருந்தது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்த உடனே அந்த குழந்தை வந்து தாய் வயித்துல இருக்கும்போதே சொல்லுது, நீங்க ஊதும் வேதத்துல வந்து தவறு இருக்கு, அந்த ஸ்வரத்துல பிழை இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தை வந்து தன்னுடைய தாய் வயித்துல இருந்து சொல்லுது. அப்போ ககாதருக்கு ஒரு கோபம் வந்துடுச்சு. என்ன சொல்லுதுன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் படிக்கிற வேதத்துல தவறு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த கோபத்துல சாபம் கொடுக்குறாரு அந்த குழந்தைக்கு, தாயோட வயித்துல இருக்கும் போதே. அப்போ அவரு உன் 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 மனம் கோணலாக இருப்பதால் உன் உடம்பில் கோணல் ஏற்படும் அப்படின்றார். உன்னுடைய மனதில் கோணலா இருக்கிறப்ப நீ வந்து அது மாதிரி கோணலா பிறப்பாயின்னு சொல்லிட்டு விரதம் அத சபிச்சிடுறாரு. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, இந்த பாப்பா குழந்தை வந்து வயித்துள்ளே இருக்கு. இதுக்கு இடையில அவங்க மனைவி சுஜாதா என்ன சொல்றாங்க, பணம் வேணும் இல்லையா, நமக்கு ஜீவிக்கணும் இல்லையா, அதுக்கு தேவையான பணம் எல்லாம் வேணும். அதனால ஜனக மகாராஜா கிட்ட போய் நீங்க போய் சபையில போய் அங்க போய் ஏதாவது பண்ணி பைசா வாங்கிட்டு வாங்க, பணம்லாம் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இவரு என்ன பண்றாரு, ககாதர் அங்க போறார். அங்க போனா அங்க வந்து பாத்தீங்கன்னா, அந்த இது ஜனக மகாராஜா சபையில வந்து பாத்தீங்கன்னா, இந்த புலவர்கள்லாம் வந்து போட்டி போடுவாங்க பாத்தீங்களா, எல்லா நடக்கும், சபையில் நடக்கும் அது. அது மாதிரி வாந்தின்னு ஒரு புலவர் இருக்காரு அந்த சபையில. அவர் வந்து அந்த சபையில உள்ள மூத்த ஒரு புலவர் அவர். அவர் என்ன பண்றாரு, எல்லார்கிட்டையும் வாதத்துக்கு கூப்பிடுறாரு. அதுக்கு ஜனக மகாராஜாவும் அதுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப அந்த நேரத்துல இவரும் போறார். யாரு? ககாதர் போறார். போன உடனே அங்க போன உடனே அந்த சபையில போன உடனே அவர்கிட்ட வாதம் பண்றாரு. எனக்கு இது பணம் வேணும்னு தேவைப்படும். இந்த வாதத்தை பண்ணு, உனக்கு பணம் தரேன். அப்படி இல்லைன்னா நீ கடல்ல முழுகி இறந்து போகணும். நீயா இறந்து போ. சரி, ஓகே, ஒத்துக்கிறாரு அவரு. ஆனா அவரு அதுல இருந்து தோத்துடுறாரு. யாரு? ககாதர் தோத்துடுறாரு. தோத்த பிறகு அவர் கடல்ல முழுகி இறந்துடுறாரு. இந்த செய்தி வந்து சுஜாதாக்கு தெரிய வருது. ஆனா சுஜாதா வந்து அத வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லல. பிள்ளைகள்னு சொல்ல போனா அவருடைய தகப்பன் இருக்காருல்ல, உத்லக மகரிஷி, அவருக்கு ஒரு பையன் இருக்கான். அவன் யாருன்னு பாத்தீங்கன்னா சுவத கேதுன்னு சொல்லுவாங்க. சுவத கேது. அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், சுகதேவு. அப்போ இந்த குழந்தையும் பிறந்துடுது. யாருக்கு? சுஜாதாக்கு அந்த குழந்தையும் பிறகு. அதான் வந்து அந்த குழந்தை வந்து கோணலா தான் பிறந்திருக்கு. அதாவது 8 விதமான கோணல் உடம்புல. ஒரு கொனையா பிறந்திருக்காரு. அப்போ இந்த இந்த அஷ்டவர்க்கரும் சரி, அந்த சுவதகேதுவும் சரி, 2 பேருமே ஒரே இடத்துல வளர்றாங்க. யாருகிட்ட வளர்றாங்க பாத்தீங்கன்னா, தன்னுடைய அந்த சுஜாதாவுடைய சகோதரனும் இவனும் குழந்தையும் வளர்றாங்க 2 பேருமே. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு பாத்தீங்கன்னா, அஷ்டவர்க்கர் பாத்தீங்கன்னா, இது என்னுடைய சகோதரன் அப்படின்னு நினைக்கிறார். ஆக்சுவலா தாய் மாமன். ஆனா இது என்னுடைய தாய் சகோதரன் நினைச்சு இது கூடவே வளர்றாரு. 2 பேருமே வளர்ந்துட்டு வராங்க. அப்போ இவரோட தந்தையார் யாருன்னு பாத்தீங்கன்னா உத்தலகர் தான். அது தாயோட அப்பா தான் வந்து தன்னுடைய தந்தையார்னு இவரும் நினைக்கிறார். நினைச்சுக்கிட்டு இவரும் வளர்றார். ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு வாதம் வருது. யாருக்கு? சிவதகேதுக்கும் அஷ்டவர்க்கருக்கும் ஒரு வாதம் வருது. வாதம் வரும்போது அப்போ அவர் சொல்றாரு, நீ வந்து என்னுடைய மருமகன், நான் வந்து உன் அம்மாவுக்கு அண்ணன் சகோதரன் நானு. எனக்கு வந்து என்னோட அப்பா வந்து உத்தலகர் அப்படின்றார். உத்தலக மகரிஷின்னு. அப்பதான் இவருக்கு புரியுது. அப்ப நம்ம தந்தையார் எங்கே அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அவங்க தாய் மறைச்சிருக்காங்க சுஜாதா. அப்போ உண்மையை சொல்றாங்க. இந்த மாதிரி ஜனக மகாராஜா சபையில வந்து வாத்தினியோட புலவர் வந்து உங்க அப்பாவை சபிச்சது, அவர் தோத்துட்டாருனால அவர் கடல்ல முழுகி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அவருக்கு இவரு அஷ்டவர்க்கருக்கு ஒரு சினம் கொண்டு கோபப்பட்டு அவர் உடனே எங்க போறாரு? ஜனக மகாராஜா சபைக்கு போறாரு. அங்க போய் அந்த சபையில போய் போன உடனே வாத்தியோட வாதாடுறாரு. அந்த வாத்தியனோட வாதாடுறாரு. வாதாடி அது அவரை தோற்கடிக்கிறார். வாத்தியை தோற்கடிக்கிறார். அப்ப வாத்தி யாரு? வேற யாரும் இல்ல, வர்ண பகவானுடைய பையன் தான் அவர் வாத்தி, இந்த புலவர். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப என் தந்தையார் இறந்தாரு இல்லையா, அதே மாதிரி நீயும் கடல்ல முழுகி இறக்கணும் இல்லையா அப்படின்னு. அப்பதான் சொல்றாரு, நான் வர்ண பகவானுடைய மகன் இல்லையா, உன் பையனை உன்னோட அப்பாவை நான் மீட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு.
சரின்னு சொல்லிட்டு கடல்ல போயிட்டு அவரு மீட்டு வர்றாரு. யாரு? வாத்தி. மீட்டு வந்த பிறகு அப்புறம் வந்து இது சாபம் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ககாதேர் தான். அதாவது அஷ்டவர்கரோட தந்தையார் தான் சாபம் கொடுக்கிறார். அப்படி இருந்தும் அவர் தந்தையாரை இவர் காப்பாற்றுறாரு. காப்பாற்றி கூட்டின்னு வர்றார். பல காலமா கடல்ல இருந்து இறந்தவரை கூட்டின்னு வர்றார். அவங்க கூட்டின்னு வந்து இவர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவர் என்ன பண்றாரு? அஷ்டவர்கரும் சரி, சுகதேவ கேதுவும் சரி, 3 பேருமே திருப்பும் தன்னுடைய வீட்டுக்கு போறாங்க. இத பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இவரு அந்த வரும்போது அந்த ககாதர் தானே வந்து சாபம் கொடுக்கிறாரு. தன்னுடைய தாய் வயித்துல இருக்கும் போதே வந்து தந்தையார் சாபம் கொடுத்தனால தானே வர்க்க அந்த மாதிரி கோணல் மொனலா பிறந்தாரு. சோ அதனால அவர் என்ன பண்றாரு? அவருக்கு விமோசனம் கொடுக்கிறார். இப்பவும் இருக்கு. இப்பவும் இருக்கு. அத பாத்தீங்கன்னா சமங்கலம், அதாவது மங்கலம் சொல்லுவாங்க. சமங்கலம் சமத்தில் சொல்லப்படுது சமங்கலம். அந்த இடம் இன்னும் கூட இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து குளிச்சா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு அவங்க தந்தையார். சொன்ன உடனே அந்த குளத்துல குளிக்கிறாரு. குளிச்சுட்டு மேல வர்றாரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவரு கிளியர் ஆயிடுறாரு. இது மகாபாரதத்துல இந்த ஸ்டோரிய சொல்லியிருக்காங்க. இது எப்படி சொல்ல வருதுன்னா, ஒரு தந்தையாரே சாபம் கொடுக்கிறார். அந்த சாபத்தை தந்தையே அவரு கொண்டு வர்றார். அது இறந்தவரை திருப்பி கொண்டு வர்றார். ரொம்ப அழகா எந்த இடத்துல இருக்குது பிரபுஜி? இந்த இடம் குளம் எந்த இடத்துல இருக்குது பிரபுஜி? எந்த இது வந்து மாவட்டம்? எந்த பாத்தீங்கன்னா குருஷேத்திரம் வார் நடக்குது பாத்தீங்களா? அதுல இருந்து 65 கிலோமீட்டர் பக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இங்க மகாபாரதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது 67 அது கல் மைல் சொல்றாங்க அதுல. நம்ம கிலோமீட்டர் சொல்றேன். ஆனா 65 கல் மைல் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க அதுல. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கரெக்டா எனக்கு இடம் லேண்ட்மார்க் தெரியல. ஆனா அது ஒரு மகாபாரதம் எப்படி சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, ஒரு இந்த இடம் பர்டிகுலரா சொல்ல மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தை வச்சு அதுல இருந்து 65 கல்லு, 75 கல்லு, 30 கல்லு, 40 கல்லுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இடத்துல இந்த மங்கலம் அப்படின்ற ஒரு குளம் இருக்கு. இன்னமும் அந்த குளத்தை பராமரிச்சுதான் இருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மகாபாரதத்துல நடந்தது. இதே வந்து பாத்தீங்கன்னா அதே மகாபாரதத்துல இன்னொரு இடத்துலயும் சொல்லப்படுறாங்க. இன்னொரு இடத்துல இவரை பத்தி என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ரம்பை இருக்கா பாத்தீங்களா? அந்த ரம்பை ஒரு நாள் வந்து இவரு அஷ்டவர்கர் வந்து ரொம்ப அழகானவர். ரொம்ப அழகா இருப்பாரு. சின்ன வயசுல இருந்து ரொம்ப அழகான பிறந்திருக்கிறார். அவர் அடையறதுக்காக இந்த அம்மா என்ன பண்றாங்க? அவர்கிட்ட போய் கேக்குறாங்க. இந்த மாதிரி நான் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணி அப்போ உடனே அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் அது மாதிரி வேண்டாம். நீங்க அது மாதிரி இது பண்ண மாட்டேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு அவரு இது பண்றாரு. நான் பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கேன். நான் அவருக்கு அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். நான் இது மாதிரி நான் ஒரு துறவி நானு அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே அந்த அம்மா சபிச்சிடுது. இந்த மகாபாரதத்துல 2 இடத்துல இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு? சபிச்ச உடனே நீ உன்னுடைய புத்தி வந்து நல்ல புத்தி இல்ல, கோணல மலராக சொல்லிட்டு அதே மாதிரி அஷ்டவர்கர் அந்த மாதிரி சபிச்சிடுறாங்கன்றது ரம்பை வந்து சபிச்சதா வந்து இதில் சொல்லப்படுறாங்க. அப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு? நான் ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கேன். ஹரிநாமத்தை சொல்லி ஹரி பேரை சொல்லிட்டு இருக்கேனே, எனக்கு இது ஒரு சாபத்தை கொடுத்துருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இவர் என்ன பண்றாரு? கோவில்ல போயிட்டு பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி கேட்டு இருக்காரு. அப்ப சொல்லும் போது பகவான் கிருஷ்ணரும் ராதாராணியும் 2 பேருமே வராங்க. அவதாரம் கொடுக்குறாங்க அவருக்கு. கொடுத்த உடனே பாத்தீங்கன்னா இது ஒரு எப்பன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷத்துக்கு முடிஞ்ச பிறகு பகவானும் ராதையும் லோகத்துக்கு போயிட்டாங்க. அவங்க லோகத்துக்கு போயிட்டாங்க. போன பிறகு நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதத்துல இது ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க. அது என்ன காரணம் நம்ம சொல்லலாம். இப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவரு ராதாவும் சரி பகவான் கிருஷ்ணரும் தோன்றாங்க அவர் எதிர்லாப்புல. தோன்ற பிறகு அப்போ வந்து ராஜாராணி என்ன பண்றாங்க? அவரை பார்த்த உடனே அவங்க ஒரு மாதிரி முகத்தை சுமிக்கிறாங்க. என்ன இப்படி இருக்காரு? கோணல மணலா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் அவர் பகவான் சொல்றாரு, ரம்பை வந்து இது மாதிரி சாபம் கொடுத்திருக்காங்க. அவர் என்னுடைய பக்தன் இல்லையா? நான் காக்கணும் இல்லையா? அதனால நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அரவணைக்கிறார். கட்டி வச்சு கட்டி பிடிக்கிறார். கட்டி பிடிச்ச உடனே பகவான் கட்டி பிடிச்ச உடனே அவருக்கு அந்த கோணல் எல்லாம் போயிட்டு அவரு ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா ரொம்ப அழகுன்னு அழகு, அப்படிப்பட்ட அழகு. அப்ப ராதா சொல்றாங்க, அதனால்தான் ரம்பை இந்த மாதிரி பண்ணிருக்கா அப்படின்னு சாபம். இதுவும் மகாபாரதத்துல கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஹரே கிருஷ்ணா. ராமாயணத்துல கூட அதை பத்தி சொல்லி இருக்கு பிரபுஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ராமாயணத்துல வந்து கபந்தன்கிற ஒரு அரக்கனை வந்து ஒரு கந்தர்வனா இருந்தா அவன் வந்து அஷ்டவக்ரரை பார்த்து ஏளனமா சிரிச்சதுனால அவர் சாபம் கொடுத்துடுறாரு.
அப்ப வந்து அவன் வந்து ராமாயண பீரியட்ல வந்து கபந்தன்கிற அரக்கனா வர்றான். அப்போ வந்து ராமரால சாப விமோச்சனம் பெறதா ஒரு குறிப்பு இருக்கும் பிரபுஜி. ஆமா ஆமா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவருடைய குறிப்பு மொத்தம் பாத்தீங்கன்னா 5 இடத்துல இருக்கு. யாரு அஸ்தவர்களை பத்தி 5 இடத்துல இருக்குது. இத வந்து இன்னொன்னு சொல்றேன் பாருங்களேன். அஸ்தவர்கள் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பதனியர் என்ற மகரிஷி என்ற பெரிய மகரிஷி இருக்கார். பதனியர் சொல்லிட்டு ஒரு மகரிஷி. இது வந்து உபநிஷத்துல இருக்கு. என்ன உபநிஷத்து நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த மகரிஷி வந்து மகன் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மகரிஷியோட பையன் ஒருத்தர் பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஷீப்ரியான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட பேர் அது. அந்த அவருடைய மகள் பேர் யாருக்கு வதனியரோட பொண்ணு பேர் வந்து. அப்ப வதனியர் வந்து பாத்தீங்கன்னா அவரு அஸ்தவர்கள் என்ன பண்றாரு, வதனியர் பெண்ணுக்கு வந்து பொண்ணு கேட்கிறாரு. பொண்ணு கேட்ட உடனே அவர் வதனியர் மகரிஷி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீ அவரை திருமணம் பண்ணிக்கிறன்னா உனக்கு ஒரு நிபந்தனை கொடுக்குறேன். அந்த நிபந்தனையை நீ போயிட்டு வந்தீங்கன்னா அது உனக்கு அதுக்கப்புறமா நீ வா என்னோட மகளை உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன்றார். அப்ப உடனே அவர் என்ன சார் என்ன நிபந்தனை சொல்லுங்க அப்படின்னு. இமயமலையில போயிட்டு சிவனும் பார்வதியும் தரிசித்துட்டு வா. தரிசிச்சுட்டு வடக்குல போனீங்கன்னா ஒரு அழகான பெண் இருப்பா. அவளை போய் பார்த்துட்டு வா. பார்த்துட்டு வந்த பிறகு என்னோட மகளை நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நிபந்தனை வைக்கிறார். அவரும் என்ன பண்றாரு, அஸ்தவர்கர் அங்க போறார், இமயமலைக்கு போறார். அவர் பகவானை தரிசிக்க போறார். யாரு, சிவபெருமானையும் பார்வதி தரிசிக்க போறார். அப்ப தரிசிச்சுட்டு வரும்போது வடக்கு போறார். வடக்கு போகும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதாவது 7 அதாவது நம்ம இது சொர்க்கலோகத்துல இருப்பாங்க பாத்தீங்களா, ரம்ப ஊர்வசி இதெல்லாம் இருக்காங்க பாருங்க. அந்த மாதிரி 7 பேர் அங்க இருக்காங்க. அதுல ஒரு ராணி. அந்த ராணி பேரு உத்தரா. அவ பேரு உத்தரா. அவ என்ன பண்றா பாத்தீங்கன்னா, அந்த 7 பேர்லயும் வந்து இவர் அஸ்தவர்கர் சொல்றாரு, நீங்க 7 பேருமே வந்து என்ன மனம் முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நான் வந்து அதுக்கு அந்த ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. சரி 6 பேரும் போயிடுறாங்க. அந்த உத்தரவை மட்டும் என்ன பண்ற, உத்தரவை மட்டும் அவ மட்டும் இருக்கிறா. அப்போ வந்து அவ கூடவே தங்குறா. அவர் கூடவே. ஆனா அவரு வந்து நான் சொல்றேன், நான் அவங்கள காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அவரு என்ன சொல்றாரு அஸ்தவர்கர், இல்ல நான் ஆல்ரெடி வந்து என்னுடைய குருஜி இருக்காங்க, வதனேர் மகரிஷி இருக்காரு. அவருடைய மகளை நான் திருமணம் பண்ண போறேன். அவருக்கு ஒரு நிபந்தனை கொடுத்துருக்கேன். அந்த நிபந்தனைக்காக நான் இங்க வந்திருக்கேன். அதனால என் மனம் வந்து வேற யாரையும் நான் மனம் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு அஸ்தவர்கர். உடனே அந்த அம்மா என்ன சொல்றது, நான் உன்னை பரிசோதிக்க தான் நான் வந்தனே தவிர உன்னை இது பண்ணல. நான் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசையில் உள்ள ராணி, மகாராணி நானு. அதனால உன்னை பரிசோதி தான் நான் வந்தேன். நீ பேசா போய் நீ அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இதே மகாபாரதத்துல அனுசின பருவம் அப்படின்னு அத்தியாயத்துல 19 இதுலயும் சொல்லப்படும். 3 விதமா மகாபாரதத்துல கொடுத்திருக்காங்க இவரோட ஸ்டோரிய. இது இல்லாம ராமாயணத்திலும் கொடுத்திருக்காங்க. 2 இடத்துல ராமாயணத்துல கொடுத்திருக்காங்க. ஏன்னா இது எது சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, சாபம் எப்படிப்பட்ட சாபம் இருக்கு, என்ன மாதிரி விமோசனம் அடைகிறாங்க, என்ன மாதிரி லீலை இருக்கு அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாம மகாபாரத்திலேயே நம்ம கூட சபையில இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு குரு இருக்காரு. யாரு, துரோணாச்சாரியா இருக்காரு, கிருபாச்சாரியா இருக்காரு இல்லைங்களா. கிருபாச்சாரியாரு யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படிப்பட்ட அவரு. ஏன்னா கிருபாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ராமாயண காலத்திலே இருந்தவர் கிருபாச்சாரியார். சோ அந்த மாதிரி ராமாயணத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரு ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணும்போது சுக்கராச்சாரியாருக்கு இவரு கூட வந்து அவர் சிஷியர். அவர் இங்கேயும் இருக்கிறார், அங்கேயும் இருக்கிறார். அது சத்தியுகத்துல நடந்தது, இது இங்க நடக்குது. இதில் நம்ம பௌதிக எண்ணத்துல இருக்கும்போது நாம இதை முரண்பாட நம்ம பார்க்கலாம். ஏன்னா மகாபாரதத்துல இந்த மாதிரி வேதங்கள்ல கொடுத்திருக்காங்க, அதே ராமாயணத்திலும் கொடுத்திருக்காங்களே. அப்ப அஷ்டவர்கர் எந்தெந்த இதுல வந்திருக்காரு அப்படின்னு அது தவறா நம்ம புரிதல் இருக்கக்கூடாது அப்படின்றது நம்ம சொல்லப்படுது இல்ல இந்த வேதங்கள்ல. இது அது ஒரு நம்பிக்கை. நம்ம வந்து வேதம் மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா நாம இருக்கிறது பௌதிகமான உடல்ல இருக்கும். அப்ப பார்க்க போனா இந்த கலியுகத்துல நம்ம எண்ணங்கள் வேற மாதிரி இருக்கும். நம்ம இந்த காலகட்டத்து சிந்தனையில இருப்போம். ஆனா வேதங்கள்ல வந்து உண்மை அது என்ன சொல்லப்பட்டதோ அதுதான். அதன் முரண்பாடா நாம சிந்திக்க கூடாதுன்றதுதான் ரொம்ப அழகா இங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த அத்தியாயத்துக்கு காரணமே வந்து நம்ம படிக்க போற அத்தியாயத்துக்கு காரணமே வந்து இதுதான் நம்ம முக்கியமான சாராம்சம். அதுதான் இதுல இருந்து எடுத்திருக்கோம் நாமோ. ஹரே கிருஷ்ணா.
இல்லைன்னா ஹரே doubt கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி, அஷ்டவக்ர கீதைன்னு இருக்கா, உத்தவர் கீதை மாதிரி அஷ்டவக்ர கீதைன்னு ஒண்ணு வேற இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். உண்மைதான் மாதாஜி, உண்மைதான், இருக்கு இருக்கு இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம பகவான் பத்தி ஒரு சின்ன லீலை எல்லாம் பார்ப்போமா? அவருடைய லீலையும் அவரு என்ன மாதிரி அவர் சொல்லியிருக்கார், அவருடைய வழி வந்த நம்மளுடைய சீல பிரபுபாதா இருக்காரு. சீல பிரபுபாதாக்கு அப்புறம் வந்த நம்மளுடைய ரிஷிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒரு சின்ன விஷயமா நம்ம பார்ப்போம். தற்காலிகமான மகிழ்ச்சிக்காக உங்களோட நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படின்ற இடத்துல பிரபுபாதாவுடைய இவரும் ஒரு நம்மளுடைய என்ன சொல்றா சத்யநாராயண தாசன் சொல்லிட்டு ஒரு பிரபு, அவர் ஒரு குறிப்பிட்டு எழுதுகிறார். இது சில பிரபுபாதா அவர் கொடுத்த போதனையில அவர் ஒரு புக்கா ஒண்ணு எழுதியிருக்கார். ரொம்ப அழகான இடத்துல எழுதியிருக்கார். தற்காலிகமான மகிழ்ச்சிக்காக உங்களோட நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படின்ற இடத்துல ஒரு குறிப்பு காட்டுறாரு. நாம என்ன மாதிரி நாம இந்த தற்காலிகம் தானே இத மகிழ்ச்சிக்காக உங்களோட நேரத்தை வீணாக்காதீர்கள் சொல்றாரு. அதோட சாராம்சம் உங்களுக்கு என்ன மாதிரி புரிஞ்சிருக்கு, அது விளக்கம் கொடுக்க முடியுமா? தற்காலிகம்ங்கிறது இந்த பௌதிக உலகத்தை தான் குறிக்குது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த பிறவி நிலையானது கிடையாது. இது தோன்றி தோன்றி மறையக்கூடியது, அழியக்கூடியது. இது பிறவி, அதுதான் தற்காலிகம்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபுஜி, இந்த பௌதீக உலகத்துல இந்த மறையக்கூடிய உடல்ல கிடைத்த நேரத்துல நமக்கு பிறவி, மனித பிறவிங்கிறது ஒரு அபூர்வமானது. அத நல்ல முறையில வெட்டி பேச்சு பேசாம கிருஷ்ண கதைகள் பேசிட்டு பாகவதம் இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம அதை நல்ல முறையிலே பயன்படுத்தலாம். வெறும் கிராம கதையும் மற்றவர்களை பத்தியும் வம்பும் பேசிக்கிட்டு நேரத்தை வீணடிக்கிறது வேண்டாம்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப அழகா சொன்னீங்க மாதாஜி. இப்ப ஃபர்ஸ்ட் சொன்ன மாதாஜியும் சரி, இந்த மாதிரி ரெண்டுமே ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க, குறிப்பிட்டுக்கான. இதுல என்ன சொல்றாங்க, ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. என்னன்னா, இந்த பௌதீக உலகமானது மிகவும் துன்பம் நிறைந்துள்ளது என்பதை நாம் அனைவரும் உணர இயலாமல் பகவானில் இந்த உலகம் இப்படித்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாம் அனைவரும் இங்கு பலவிதமான இன்னலுக்கு ஆளாகிறோம். சுமார் 500 வருடங்களுக்கு முன்னால் ஸ்ரீ சனாதன கோசாமி இவ்வாறு கூறுகிறார். அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் வேறுபடாத சைத்தன்ய மகாபிரபுவும் வினவுகிறார், ஏன் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு துன்பங்கள் வருகின்றன, ஏன் எனக்கு எதிராக இவ்வளவு செயல்கள் நடக்கின்றன, நாம் அனைவரும் இன்பமாக இருக்க விரும்புகிறோம், மாறாக நாம் அனைவரும் பலவித துன்பங்களை எதிர்கொள்கிறோமோ, இது கேள்வியானது அனைவரும் கேட்கப்பட வேண்டும். நமக்கு துன்பங்கள் விருப்பம் இல்லை, ஆனால் அனுமதிக்கவோ இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு. ஏன்னா நாம பாத்தீங்கன்னா நம்மளுடைய செயல்பாடு, சனாதன கோசாமி 500 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அழகா சைத்தன்ய மகாபிரபு இவங்க பேசப்பட்டது, ரொம்ப அழகா. இது என்னன்னா பதம் ஏத் விவாதனம் தோ நோசோம் அப்படின்னு சொல்ல போறேன். ஏன்னா இத பௌதீக உலகில் நாம் கண்டிப்பாக மகிழ்ச்சியும் அமைதியாக வாழவே முடியாது. இந்த பௌதிகமான உடல்ல, இந்த உடலும் சரி, இந்த பிரகிருதி இயற்கையும் சரி, இதுல கண்டிப்பாக 100% எந்த இடத்துலயுமே நம்ம இன்பமே கிடையாதுன்றாங்க வேதங்கள். அதான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்களா உங்களுடைய வாழ்க்கையை எண்ணி பார்க்கலாம். சாஸ்திரம் கூறுகிறது ஒவ்வொருவரும் அடியும் ஆபத்தானது. மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற எல்லா ஜீவராசி அனைத்து துன்பத்தையும் அனுபவிக்கின்றன. இதுவே ஜட இயற்கையின் ஏற்பாடாகும். இவ்வாறாக நம்முடைய வாழ்க்கையானது ஜட உலகில் ஆனந்தமாகவே இல்லை. அதனால் நாம ஏன் இவ்வாறு துன்பங்களை அனுபவிக்கிறோம் என்பதை கேள்வி கேட்க வேண்டும். எப்படி கேள்வி கேட்பது? நான் எப்படி ஆனந்தமாக இருக்க முடியும்? நம்முடைய வாழ்வின் லட்சியம் என்ன? சனாதன கோசாமி சைத்தன்ய மகாபிரபு இந்த கேள்வி கேட்கிறார். அவர் தனக்காக இல்லாமல் நம்முடைய அனைவருக்காகவும் இத்தகைய கேள்வி எழுப்புகிறார். சைத்தன்ய மகாபிரபு கருணையின் மற்றும் அவருடைய சேவர்களான கருணையால் நமக்கு வாழ்வின் உண்மையான லட்சியம் என்ன என்பது அறிய முடியும். ஏன் இத்தகைய துன்பங்கள், மரணம் ஏன் நிகழ்கிறது? நாம் அனைவரும் மரணம் அடைய விரும்பவில்லை, வைத்தியத்தில் விரும்பவில்லை, நோய் நொடிகளை விரும்பவில்லை, மீண்டும் தாயின் கருவறை செல்ல விரும்பவில்லை. ஆனால் இவை எல்லாம் ஏன் நடக்கிறது? இது போன்ற கேள்விகள் மனித சமுதாயத்தில் கேட்கப்பட வேண்டும். நம்முடைய உண்மையான நோக்கம் எனில் இது போன்ற கேள்விகள் விடை அறிந்து கொள்வதே. இவ்வாறாக இதற்கு மாறாக நம்முடைய மதிப்புத்தக்க நேரத்தை பொருளாதாரத்தையும் மேன்மைப்படுத்துவதற்காக உபயோகப்படுத்துகிறோம். நம்முடைய கர்ம வினைகள் தகுந்தவாறு நாம் அதனை அடையலாம். உதாரணத்துக்கு நாம காய்ச்சல் நோயில் படுவதற்கு விரும்பவில்லை, ஆனால் அவை தானாக நமக்கு வருவது. அதே போல சின்ன சின்ன இன்பங்களும்
நாம் முயற்சி செய்யாமலே நமக்கு வழங்கப்படும். நாம் எந்தவித முயற்சியும் செய்யாமல் துன்பங்களும் அனுபவிக்கிறோம். அதே போல இன்பம் தானாக நமக்கு நடக்கும். இவை அனைத்துமே நம்முடைய கர்மத்தின் அடிப்படையில் இயற்கையான நமக்கு வழங்கப்படும். அதனால் நம்முடைய மகிழ்ச்சிக்கு மிக்க நேரத்தை இது போன்ற தற்காலிகமான மகிழ்ச்சியை வீணாக்காதீர்கள். நம்ம சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப அழகா சனாதன கோசாமி கிட்ட ரொம்ப அழகா தெளிவு பண்றார். தத்விதா பிராணிதா, அதாவது எல்லா இந்த விஷயம் எல்லாமே பகவானுக்கிட்ட நாம சரணாகதி அடையுது. 24 மணி நேரமும் நம்ம பகவானை மையப்படுத்தி நாம பேசிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இந்த துன்ப கடல்ல நாம இருக்க மாட்டோம். திரும்பவும் நாம வந்து இந்த வையகத்துக்கு நாம பிறக்க மாட்டோம்ன்றத ரொம்ப அழகா இதுல சொல்லப்பட்டிருக்காங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கொடுக்கிறார். இது ஒரு சென்டென்ஸ் எடுக்கிறாங்க. இப்ப நாம வந்து நேரத்தை ஏன் வீணாக்குறத பத்தி நம்ம படிச்சோம். எல்லா பிரச்சனைகளும் தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா நாரதமுனி கொடுறார். நாரதமுனி சொல்றார், என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உங்களுடைய இதயத்தில் பகவான் கிருஷ்ணர் வீற்றிருள்ளார். உங்களுடைய கண்களில் பகவான் கிருஷ்ணர் உள்ளார் என்றால் தவம் செய்வதற்கு என்ன அவசியம்? ரொம்ப அழகா கொடுக்குறாரு நம்ம நாரதமுனி. நம்ம எல்லாருடைய இதயத்திலே பரமாத்மா ரூபத்துல பகவான் இருக்கிறார். அதே மாதிரி நம்ம கண்கள்லயும் இருக்காராம் பகவான் கிருஷ்ணர். இது யார் சொல்றார்? நாரதர் சொல்றார். தவம் செய்வதற்கு என்ன அவசியம்ன்ற, உங்களுடைய இதயத்தில் கிருஷ்ணர் இல்லை, உங்கள் கண்களில் பகவான கிருஷ்ணரை காண முடியவில்லை எனில் தவம் செய்து என்ன பிரயோஜனம்ன்றார். பகவான் நம்ம இதயத்துல இருக்கிறார், நம்ம கண்ணிலேயே பகவான் இருக்கார். இதே ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா 13ஆம் அத்தியாயத்துல அன்னமய கோசா பிராணமய கோசா, அதுலயே பகவான உணரும் பக்குவத்தை நம்ம அந்த விஞ்ஞானத்தை பகவத்கீதையில சொல்லியிருக்கார். அன்னமய கோசா, நாம சாப்பிடுற விஷயத்திலேயே பகவான் இருக்கார். தன்னுடைய வயிற்றிலையும் இருக்கார், இதயத்திலும் இருக்கார், அந்த அன்னத்திலையும் இருக்கார், இந்த சுவாசிக்கிற அந்த காற்றிலையும் பகவான் இருக்கிறார் அப்படின்ற உணராதவன் பக்தன் வந்து கண்டிப்பாக அவன் பக்தனே கிடையாது அப்படின்றார். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்க 11ஆம் அத்தியாயத்துல. இந்த இடத்துல என்ன சொல்றாரு நாரதமுனி, என்ன சொல்றாரு பாருங்க, பகவான் இதயத்திலும் இருக்கிறார், நம்ம கண்ணிலையும் இருக்கிறார். அதை உணராதவன் எப்படி தவம் இருந்தாலும் சரி, வேதம் படிச்சாலும் சரி, அவன் முன்னுக்கு வர முடியாது அப்படின்றார். உங்களுடைய இதயத்தில் பகவான் கிருஷ்ணனில் உங்கள் கண்களை பார்க்க முடியும், ஏனில் தவம் செய்து என்ன பிரயோஜனம்? இவை அனைத்துமே பயனற்ற செயல்கள். எவருடைய நாவானது பகவானின் நாமங்களை சொல்லவில்லையோ அவருக்கு அடுத்த பிறவி இழிவடையும் என்று கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனை நாம் கூறவில்லை, கருடதேவருக்கு பகவான் கிருஷ்ணரிடம் கூறுகிறார். கிருஷ்ணர் மேலும் கூறுகிறார், நான் மனிதர்களுக்கு பேசும் சக்தியினை கொடுத்து இருக்கிறேன். காரணம் அவர்கள் என்னுடைய புகழினை பாடுவதற்காக, அவர்கள் தங்களின் கிராமிய கதையும் மற்றும் ஜனரஞ்சமாக பேசுவதற்கு அல்ல. நாவினை பயன்படுத்தி பகவானின் புனித நாமங்களை மற்றும் பகவானின் புகழ்வதற்கு பாடப்படுவது இல்லை எனில் அவர் தன்னுடைய பேச்சின் மூலம் பாவங்களை ஏற்படுத்துகிறார். எல்லாவற்றையும் விட மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், நாம் அனைவரும் நினைக்கிறோம் அனைத்தும் நாம தான் என்று. இங்கிருந்து தான் என்ற அனைத்து பிரச்சனைகளும் உண்டாக்குறது. இது மிகவும் பெரிய மாயாகும். நாம் அனைவரும் சுதந்திரமானவர் கிடையாது. பகவான் கிருஷ்ணர் நம் அனைவரிலும் உள்ளார். ஆனால் ஹரே கிருஷ்ணா, ஆனால் அதனை நாம் உணரவில்லை. பகவான் கிருஷ்ணர் அறிவதற்கும் அவரை வழிபடுவதற்கும் நாம் முயற்சி செய்யவில்லை. அதனால் கிருஷ்ணர் அமைதியாக இருக்கிறார். நான் இந்த உடல், என்னுடைய ஆத்மா, என்னுடைய வாய் அனைத்தும் எனக்கு சொந்தம் என்று நாம் நினைக்கிறோம். இதுவும் மிகவும் மாய அப்படின்றார். இவை அனைத்தும் பகவானின் கிருஷ்ணர் சொத்து. இதனை நாம் கூறவில்லை. பகவத்கீதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் என்னுடைய அம்சம் என்று கூறுகிறார். ஆனால் மக்கள் இந்த விஷயத்தை அறிவதில்லை, அனைத்தும் தான் என்று கூறுகிறார். இதுவே உண்மையான பிரச்சனை. அதனால் பலவிதமான துன்பங்கள் அனுபவிக்கின்றன என்பது எப்பொழுது எதுவும் நமது கிடையாது, அனைத்தும் பகவான் கிருஷ்ணரை சொந்தம் நினைக்கும் போது இந்த அனைத்து பிரச்சனையும் தீரும். பூமி, அதாவது பூமி ரபோ நலோ வாயு கம் மனோதோ புத்திர ஏவ தசா அப்படின்றார். கிருஷ்ணர் கூறுகிறார், பூமி, அக்னி, காற்று, நீர், ஆகாயம், மனம், புத்தி, ஆங்காரம் இவை அனைத்துமே பகவான் கிருஷ்ணர் அம்சம். நமக்கு எந்தவித உரிமையும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப அழகா, இது நாரதமுனி எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு பாருங்க. நாம பேசுற வார்த்தையும் சரி, நாம பேசுற வாயும் சரி, நம்ம பாக்குற கண்ணும் சரி, நம்ம கண்ணும் சரி, எல்லாமே பகவானுடைய, ஏன்னா அவருடைய உடம்புல இருந்து வந்தது இல்லையா? அப்ப நாம தான் என்ற அகந்தி எங்க இருக்கு? தரேன் என்ற சொல்லுக்கு எங்க அகந்தி இருக்கு? அந்த தரேன்னு சொல்ற வார்த்தை கூட அகந்தின்றார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் அத்தியாயம் 18. பிராமண சிறுவனால் பரிசுத்த மகாராஜா சபிக்கப்படுதல். அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா அதே சனாதன கோசாமி என்ன சொல்லியிருக்காரு ஒரு 5 சென்டென்ஸ் எடுத்து வச்சிருக்கோம். அது அடுத்த வாரம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். இதை படிக்கணுமா பிரபுஜி? படிக்கலாம் மாதாஜி பிரபு. படிங்க பிரபுஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி பொருளில் மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்கிட்டீங்களா, பொருளை படிக்கிட்டீங்களா? இத படிங்க, ஸ்லோகம் படிங்க மொத்தம் பிரபு. சரி. ஹரே கிருஷ்ணா. சூத உபாசா யோ வைத்ரௌனி அஸ்திர யுப்ளிஷ்டோன மாதுர் உதரே மிருத அனுக்கிரகாத் பகவத் கிருஷ்ணயாத்புத கர்மனா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சூத கோசாமி கூறினார், தமது தாயின் கருப்பைக்குள் இருந்து பரீட்சித் மகாராஜன் துரோணருடைய மகனின் ஆயுதத்தால் தாக்கப்பட்ட போதிலும் அற்புதமான செயற்படுபவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் எரிக்கப்பட முடியாதவராக இருந்தார். பொருளுரை. பரீட்சித் மகாராஜன் அற்புதமான ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, ரொம்ப அழகா சொல்லப்படுறார். அதாவது சூத கோசாமி கூறினார், தனது தாயின் கருப்பையில் இருந்த பரிசுத்த மகாராஜன் துரோனுடைய மகனின் ஆயுதத்தால் தாக்கப்பட்டது அற்புதமான செயல்பாடுகளான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கருணையால் எரிக்கப்பட்ட முடியாதவராகும். ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா எப்படிப்பட்ட சாபம் வருது பாருங்க. இந்த சாபத்தினால இவரோட பிறவி எப்படிப்பட்ட பிறவின்னு பாருங்க. இப்ப நம்ம முன்னாடி ஒரு 2-3 ஸ்டோரி படிச்சோம் பாத்தீங்களா? அந்த சாபம் எப்படிப்பட்ட சாபம், எதனால இது பண்றாங்க, இது ஒரு லீலை தானே இந்த இடத்துல சொல்றாரு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பாருங்களா. இதை நம்ம ஸ்ரீல பிரபுபாதா என்ன மாதிரி விலை கொடுக்குறா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பொருளுரை. பரீட்சித் மகாராஜனின் அற்புதமான அரசாட்சியை பற்றி, குறிப்பாக அவர் கலிபுருஷனை தண்டித்து ராஜ்யத்தில் எவ்வித தீங்கையும் செய்ய முடியாதபடி செய்து விட்டதை பற்றி கேள்விப்பட்ட நைமிஷாரண்ய முனிவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். பரீட்சித் மகாராஜின் அற்புதமான பிறப்பையும் இறப்பையும் விவரிப்பதிலும் சூத கோசாமி மிகவும் ஆவல் கொண்டிருந்தார். மேலும் இப்பதம் நைமிஷாரண்ய முனிவர்களின் உற்சாகத்தை தூண்டுவதற்காகவே சூத கோசாமியால் கூறப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரெண்டாவது யாரா படிக்கிறீங்களா? பிரபுஜி நான் படிக்கிறேன். படிங்க. பிரம்ம கோபேதாத்யஸ்து தஸ்காத் பிராண விப்ளவாத் ந சம்மு மோகாருபயாத் பகவதி அர்பிதா சயக. மொழிபெயர்ப்பு. மேலும் பரீட்சித் மகாராஜன் எப்பொழுதும் மனமறிந்து பரம புருஷனிடம் சரணடைந்தவராக இருந்தார். எனவே ஒரு பிராமண சிறுவனுடைய கோபத்தினால் தன்னை ஒரு நாகம் தீண்ட போகிறது என்பதை அறிந்த அவர் அச்சமோ கலக்கமோ அடையவில்லை. பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க. பரீட்சித் மகாராஜா எப்பொழுதும் மனமறிந்து பகவான் புருஷனுடன் சரணடைந்து இருந்தார். இது நம்ம என்ன விளக்கம் பாருங்கன்னா, பகவான் கிட்ட யாரெல்லாம் சரணாகதி அடைஞ்சாங்களோ அவங்க மரணத்தை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க இல்லைங்களா? இப்ப நாம கூட சரி நம்மளுடைய அதாவது ஆழ்வார்களும் சரி, ஒரு இடத்துல ஆண்டாள் கூட ரொம்ப அழகா சொல்லியிருக்கான், மரணத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்கான். பெரிய ஆழ்வாரும் சரி, அதே மாதிரி நாயன்மார்களும் சரி மரணத்தை பத்தி ரொம்ப, இது பட்டினத்தாரோட ரொம்ப அழகா மரணத்தை பத்தி சொல்லியிருக்காரு. நம்ம யுதிஷ்ட மகாராஜா கூட மரணத்தை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. மரணத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார்களோ அவெல்லாம் பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்ச ஆத்மான்னு சொல்லப்படுது. அப்ப அந்த மாதிரி வந்த இடத்துல பகவானே இவருக்கு ஒரு லைஃப் கொடுத்திருக்கார் பரீட்சித் மகாராஜாக்கு. அதை நன்கு அறிந்தவர் பரீட்சித் மகாராஜா. அது எப்படி பகவான் கிட்ட சரணாகதி. அப்ப அவர் இந்த இறப்பை பத்தி அவர் கவலைப்படுவாரா? எனவே ஒரு பிராமண சிறுவனுடைய கோபத்தினால் தன்னை ஒரு நாகம் தீண்டப்போது என்பதை அறிந்து அவர் அச்சமோ கலக்கமோ அடையவில்லை. இது நாம எல்லாமே அப்படிதான். நம்ம மரணத்தை பத்தி, உடலை பத்தி நம்ம கவலைப்படாது. உடல் இன்னைக்கு 70 வயசு ஆச்சு, 80 வயசு ஆச்சு, 90 ஆச்சு, 50 ஆச்சு, 60 ஆச்சு, கவலையே படாது. இது கவலைப்படக்கூடாது. ஏன்னா இது நம்ம உடல் இது பௌதீகம், இது மாய.
இது மாய. நாம பௌதீகத்துல பேசுற எல்லா வார்த்தையும் மாய. அதே ஆன்மீகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வயசு என்னைக்குமே நமக்கு கண்ணுக்கே தெரியாது. நம்ம உடலே கண்ணுக்கு தெரியாது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நாம வந்து படிக்க முடியல, பேச முடியல. ஆனா பேச முடியல, படிக்க முடியலன்னு சொல்றதே அதுவே மாய. நான் சரியா உட்கார்ந்து என்னால கேட்க முடியல, சரியா இது பண்ண முடியல, தப்பே இல்ல. எந்த இடத்துல உட்கார்ந்து நீ பகவான நினைக்கிறீங்களோ போதும். நினைச்சாவே போதும். நினைச்சாவே போதும். அதுதான் இங்க ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. பகவான வந்து அவகிட்ட சரணாகதி அடைஞ்ச எந்த பக்தனும் சரி இறப்பை பத்தி கவலைப்பட மாட்டான். இதை பத்தி ரொம்ப ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப அழகா கொடுக்குறாரு பாருங்க. இதை படிக்கலாம் மாதாஜி யாராவது. பகவானிடம் பிரபுஜி நான் படிக்கிறேன். பகவானிடம் சரணாகதி அடைந்துள்ள பக்தர் ஒருவர் நாராயண பாராயண என்று அழைக்கப்படுகிறார். அத்தகைய ஒருவர் எந்த நபரையோ இடத்தையோ அல்லது மரணத்தையோ கூட கண்டு அஞ்ச மாட்டார். அவருக்கு பரம புருஷரை போல் முக்கியத்துவம் வாய்ந்தது வேறு எதுவும் இல்லை என்பதால் ஸ்வர்க்கமும் நரகமும் அவருக்கு சமமானவையே. அவ்விரண்டும் பகவானின் படைப்புகளே என்பதை அவர் நன்கறிவார். அதை போலவேதான் வாழ்வும் மரணமும் கூட பகவானால் படைக்கப்பட்ட பல்வேறு சூழ்நிலைகளாகும். ஆனால் எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் நாராயணரை நினைவில் வைத்திருத்தல் முக்கியமாகும். நாராயண பாராயணர் இதை இடைவிடாமல் பயிற்சி செய்கிறார். பரீட்சித்து மகாராஜன் இத்தகைய ஒரு தூய பக்தர் ஆவார். அவர் கலியின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த ஒரு அனுபவமற்ற பிராமண புத்திரனால் தவறான முறையில் சபிக்கப்பட்டார். பரீட்சித்து மகாராஜன் இதை நாராயணனால் அனுப்பப்பட்டதென ஏற்றுக்கொண்டார். தாயின் கருப்பைக்குள் தான் எரிக்கப்பட்ட போது நாராயணர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னை காப்பாற்றினார் என்பதை அவர் அறிவார். பாம்பு தீண்டி அவர் மரணமடைய போகிறார் என்றால் அதுவும் பகவானின் விருப்பப்படியே நடக்கும். பக்தர் பகவானின் விருப்பத்திற்கு எதிராக செல்ல மாட்டார். பகவானால் அனுப்பப்படுவது எதுவானாலும் அதை பக்தர் ஆசீர்வாதமாகவே எடுத்துக் கொள்கிறார். எனவே பரீட்சித்து மகாராஜன் இவற்றினால் அச்சமோ குழப்பமோ அடையவில்லை. இதுவே பகவானின் தூய பக்தருக்குரிய ஓர் அடையாளமாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இங்க பகவான் கிட்ட யாரெல்லாம் சரணாகதி அடைஞ்சாங்களோ அந்த ஆத்மா கண்டிப்பாக நாராயணா பரநாராயணா அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? அந்த ஒரு கோணத்துல நாம வந்து பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இறப்பை பத்தி நாம கவலையப்பட மாட்டோன்றது ஸ்ரீல பிரபுபாதாவும் ரொம்ப அழகா இங்க விளக்கம் கொடுத்திருக்கார். ஹரே கிருஷ்ணா. மூணாவது ஸ்லோகம் மாட்டாங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு ஆள் படிங்க. மாதாஜி படிக்கிறாங்களே. நான் படிக்கிறேன். உத்ருஷ்ய சர்வதாக சங்கம் ஜாதாசித சம்சிதி வைசாஷ்கே சகௌ சிஷ்யோ கங்காயாம் ஸ்வம் கலேவரம். மொழிபெயர்ப்பு. மேலும் அவரது சகாக்களை எல்லாம் விட்டு பிறந்தபின் அரசர் வியாசரின் புதல்வரிடம் சுகதேவ சுவாமி ஒரு சீடராக சரணமடைந்தார். இவ்வாறாக பரமபுருஷரின் உண்மையான நிலையை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பொருளுரை. அஜதி என்னும் சொல் இங்கு குறிப்பிட்டதக்கதாகும். பரமபுருஷராக ஸ்ரீ கிருஷ்ணர் அஜித்த அல்லது வெல்ல முடியாதவர் எனப்படுகிறார். எந்த வகையிலும் அவரை வெல்ல முடியாது. அவரை உண்மையான நிலையை யாராலும் அறிய முடியாது. அறிவாலும் அவரை வெல்ல முடியாது. அவரது தாமம் அல்லது இடமான அழிவற்ற லோக விருந்தாவனத்தை பற்றி நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் பல பண்டிதர்கள் அவரது இந்த வசிப்பிடத்தை பல்வேறு வழிகளில் விளக்குகின்றனர். ஆனால் யாரிடம் அரசர் மிகவும் அடக்கமுள்ள ஒரு சீடராக சரணாகதி அடைந்தாரோ அந்த சுகதேவ் சுவாமியை போன்றதோர் ஆன்மீக குருவின் கருணையால் பகவான் அவரது நித்தியமான வசிப்பிடம் மற்றும் அந்த வசிப்பிடத்தில் அல்லது தாமத்தில் உள்ள அவரது உன்னதமான உபகரணங்கள் ஆகியவற்றை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். பகவானின் உன்னத நிலையையும் உன்னதமான அவரது தர்மத்தையும் அடையும் உன்னத முறையையும் அறிந்து கொண்ட அரசர் தாம் அறிய போகும் கதியில் தன்னம்பிக்கை கொண்டார். இதை அறிந்ததால் அவரது சொந்த உடல் உட்பட பௌதிகமான அனைத்தும் அவரால் சிரமமின்றி விலக்கிவிட முடிந்தது. பரம திருஷ்டா நிவர்த்ததே. பொருட்களில் உள்ள பரமமான தன்மையை காண இயலும் போது ஜடப்பற்றுடன் உள்ள எல்லா தொடர்புகளையும் ஒருவரால்
துறந்துவிட முடியும் என்ற கீதை குறிப்பிடுகிறது. பகவத்கீதையிலிருந்து பகவானுடைய சக்தியின் தரத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். அது பௌதீக சக்தியை விட உயர்ந்ததாகும். மேலும் சுகதேவ் கோஸ்வாமியை போன்ற தகுதியுள்ள ஒரு ஆன்மீக குருவின் கருணையால் பகவானின் உயர்ந்த சக்தியை பற்றி அனைத்தையும் ஒருவரால் அறிந்து கொள்ள முடியும். இவ்வுயர் சக்தியை கொண்டுதான் பகவான் அவரது நித்தியமான தாமம், குணம், லீலைகள் மற்றும் உபகரணங்கள் போன்றவைகளை தோற்றுவிக்கிறார். பகவானின் இந்த நித்தியமான அல்லது உயர் சக்தியை ஒருவர் உரிமையாக கொண்டு கொள்ள வேண்டும். இல்லையெனில் பௌதீக சக்தியை விட்டு விலக்குவதில் சாத்தியமல்ல. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையால் சுகதேவ் கோஸ்வாமியை போன்ற ஒருவரின் கருணையை பரிசித் மகாராஜனால் பெற முடிந்தது. இவ்வாறு வெல்ல முடியாத பகவானின் உண்மையான நிலையை அவரால் அறிய முடிந்தது. வேத இலக்கியங்களிலிருந்து பகவானை கண்டறிவது மிக கடினம். ஆனால் சுகதேவ் கோஸ்வாமியை போன்றதொரு முக்தியடைந்த பக்தர்கள் கருணையினால் பகவானை தொடர்ந்து கொள்வது மிக சுலபம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 4வது ஸ்லோகம் படிக்கலாம். நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. நோத்தம ஸ்லோக வார்தானா ஜூஷதாம் தத் கதாமிருதம் ஸ்யாத்தம் பிரமோந்த காலேபி மரதாம் தத் ததாம்புஜம். மொழிபெயர்ப்பு: இது உண்மை, ஏனெனில் யாரை பற்றி வேத மந்திரங்கள் பாடுகின்றனவோ அப்பரம புருஷரின் உன்னதமான கதைகளை கேட்பதில் தங்களது வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்களுக்கும் பகவானின் தாமரை பாதங்களை இடையராது நினைப்பதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் மரண காலத்திலும் மதிமயக்கம் ஏற்படாது. பொருளுரை: வாழ்வின் இறுதி கட்டத்தில் பகவானின் உன்னத இயற்கையை பற்றி நினைப்பதால் மிக உயர்ந்த பூரணத்துவம் அடையப்படுகிறது. சுகதேவ கோஸ்வாமியை போன்றதொரு முக்தி பெற்ற ஆத்மாவால் பாடப்படும் வேத மந்திரங்களிலிருந்து பகவானின் உன்னத இயற்கையை உண்மையாக கற்றறிந்தவருக்கு இப்பூரணத்துவம் சாத்தியமாகும். மனக்கற்பனை செய்பவர்களிடமிருந்து வேத மந்திரங்களை கேட்பதில் லாபம் இல்லை. இதையே அடக்கத்துடனும் தொண்டு செய்யும் மனப்பான்மையுடனும் உண்மையாகவே தன்னுணர்வு பெற்ற ஒருவரிடமிருந்து கேட்கும் போது அனைத்தும் தெள்ளத் தெளிவாக விடுகின்றனர். இவ்வாறாக அடக்கமுள்ள ஒரு சீடரால் வாழ்வின் இறுதி கட்டம் வரை தெய்வீகமான வாழ்வை மேற்கொள்ள முடியும். வாழ்வின் இறுதி கட்டத்தில் உடலில் உள்ள சவ்வுகள் கெட்டு விடுவதால் ஞாபக சக்தி தளர்ந்து விடும் நேரத்திலும் கூட உன்னதமான இணக்கத்தினால் பகவானை ஒருவரால் நினைக்க முடியும். ஒரு சாதாரண மனிதனுக்கு மரண காலத்தில் விஷயங்களை உள்ளபடி நினைவு கூறுவது மிக கடினம். ஆனால் பகவான் மற்றும் அவரது தூய பக்தர்களின் கருணையால் இவ்வாய்ப்பு ஒருவருக்கு சுலபமாக கிட்டும். மேலும் பரீட்சித்து மகாராஜனின் விஷயத்திலும் நடந்ததும் இதுதான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம மரண காலத்துல நம்ம பகவான் ஹரிநாமத்தை எப்படி சொல்றதுன்றத நாம ஸ்ரீமத் பகவத்கீதையிலே படிச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம குலசேகர ஆழ்வாரும் பத்தியும் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பெரிய ஆழ்வாரும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இந்த இடத்துல நமக்கு கொடுத்தார். குலசேகர ஆழ்வார் என்ன சொன்னார்னு சொல்ல முடியுமா யாராவது? முகுந்த மாலால சொல்லப்பட்டிருக்கு. இந்திர பதவி கிடைச்சா கூட வேணாம், உன்னுடைய திருவடிய நினைச்சாலே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதே இருந்தா போதும். பச்சை மாமலை அச்சுதா அமரரே இச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகர் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இல்ல பிரபுஜி, அது வாதம் பித்தம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இறக்குற காலத்துல வந்துரும். அந்த நேரத்துல என்னால நினைக்க முடியாது. அதனால நான் இப்பவே நான் உன்னோட சரணடைங்கள்ல பாதம் சரணடைகிறேன் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பாடியிருப்பாரு. நான் உன் நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறேன், இப்பவே நான் உன்னை உன்னிடம் வந்து சேர்ந்துடணும். கடைசி காலத்துல எனக்கு இது கபம் பித்தம் இதெல்லாம் உன் நாமத்தை சொல்ல முடியாம சொல்லிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் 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 மாதாஜி. எல்லாருக்கும் நல்ல அந்த ஆர்வம் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நல்ல நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. நல்லது இது. ஏன்னா நம்ம வாழ்நாள்ல கடைசி காலகட்டத்துல ஹரிநாமத்தை எப்படி சொல்ல முடியும்னு பாத்தீங்கன்னா இப்பவே நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் இப்போதே சொல்லிவிட்டேன். இப்பவே நாம சொல்லிக்கிட்டே இந்த நம்ம நாடி நரம்பு ஞானங்கள் எல்லா இடத்துலயும் ஹரிநாமம் இருக்கும். ஹரிநாமம் இருக்கும்.
நம்மளால வாதம் பித்தம் எது வந்தாலும் நம்மள ஒண்ணும் செய்ய முடியாது அந்த நேரத்துல. இது பௌதிகமான உடல் இல்லையா, இது மாய. ஆத்ம ரூபத்துல நம்ம பகவானுக்கு நாம அர்ப்பணம் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அந்த ஆத்ம தத்துவத்துல புரிஞ்சுக்கிட்டோம் நாமன்னா கண்டிப்பா நாம கடைசி வாழ்நாள்ல இறக்கும் தருவாயில பகவான் ஹரிநாமத்தை உணர்ந்தாவே போதும், பகவானை உணர்ந்தாவே போதும், நமக்கு முக்தி கிடைக்கும். ஆனா இதுவே அங்கிரீஷி மகாராஜாவும் சரி, பிரகலாத மகாராஜா என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த உடலை கூட தேவையில்லை, நீ எது வேணா என்ன செஞ்சுக்கோ, என்ன வேணா படைச்சுக்கோ, ஆனா உன் ஹரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஹரிநாமத்தை சொல்லிக்கணும். அதுதான் அனநிய பக்தியில முதல் பக்தி, அதுதான் சொல்றாரு. இப்ப நம்ம 5வது நிலையில இருக்கோம், 5வது நிலை, 4வது நிலை, 6வது நிலை, 2வது நிலையில இருக்கும். ஏன்னா நம்ம லெவல்ல போயிட்டே இருக்கும். இப்ப 5வது நிலையில இருக்கும்போது நம்மளுடைய பக்தி எப்படிப்பட்ட பக்தி இருக்குங்களா, எனக்கு முக்தி கிடைக்கணும் அவசியமே இல்லை, எனக்கு முக்தியே வேணாம், உன் ஹரிநாமத்தை நீ என்ன ஒண்ணா என்ன படைச்சுக்கோ, உன் ஹரிநாமத்தை நான் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் தூய பக்தி. இதுதான் சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப அழகா சொல்றாரு. அதுக்குதான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க, பகவானுக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணுங்க. பகவானை பத்தி ஏதாவது லீலை இருக்கா, அந்த லீலையை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படியே நினைச்சுக்கிட்டே இருங்க, அது நினைச்சாவே போதும் உங்களுக்கு, வேற எதை பத்தி நினைக்காதீங்கன்ற. நான் கூட ஒரு சின்ன ஒரு இடையில ஒரு கிளாஸ்ல கூட ஒரு சொல்லியிருந்தேன். ஒரு குழந்தை ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஒரு 5-6 வயசு குழந்தை, அது பாட்டுன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க எல்லாம் உட்காந்துட்டு வேதம் படிச்சுட்டு இருக்காங்க, கோவில்ல எல்லாம் வச்சு பேசிட்டு இருக்காங்க, அந்த குழந்தை மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கு. என்னடா சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கிட்ட போய் கேட்கறேன், என்ன பாப்பா சிரிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன நினைச்சு சிரிக்கிறா அப்படின்னு கேட்டேன். ஏதோ ஒரு 5-6 வயசு இருக்கு பாப்பா. அப்ப சொல்லுது அது, நானு எங்க வீட்டுல சாமியோட ஒரு புக் ஒண்ணு இருக்கு, அந்த புக்கை நான் படிச்சுட்டு இருந்தேன், பகவான் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து எவ்வளவு அழகா அந்த லீலை பண்ணிருக்காரு பாருங்க, அதை நினைச்சேன் சிரிப்பு வந்தது அப்படின்ற குழந்தை. 5 வயசு குழந்தைங்க கோவில்ல உட்காந்துட்டு சிரிச்சுட்டு இருக்கு, கேட்டா இந்த மாதிரி சொல்லுது. அப்ப அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஒரு ஞானம் இருக்கு பாருங்க. அந்த கேட்ட உடனே சிரிச்சுக்கிட்டே இருக்குது அது பாட்டுன்னு. அவ்வளவு அற்புதமா பகவான் அந்த லீலை பண்ணிருக்காரு. அந்த ஸ்டோரியை அழகா சொல்லுது அந்த குழந்தை, சொன்னது இல்லாம அதை நினைச்சு அது சிரிக்குது. சோ அந்த மாதிரி நமக்கு வந்து பகவானுடைய விபூதி, அவருடைய எல்லா இடத்துலயும் இருக்காரு பகவான், யாருக்கிட்டதான் இல்லை, எல்லா இடத்துலயும் அவருடைய விபூதி, வைபவம், அவருடைய லீலை, இதை நாம தெரிஞ்சாவே, இதுவே நாம சவுண்டா படிச்சாவே போதும், அதான் கீர்த்தனம், சங்கீர்த்தனம். அதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொன்னார். பகவானை எப்படி நினைக்க முடியும், பகவான் ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம கடைசி வாழ்நாள்ல கடைசியா கண்டிப்பா நமக்கு பிரபுஜி, சைத்தன்யர் நதனம் நஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜெகதீஸ்வர காமியே ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவத்தாத் பக்தி அகைத்துகி துவயி அப்படின்னு பாடுறாரு. எனக்கு பணம் வேண்டாம், ஜனம் வேண்டாம், அழகான மனைவியும் வேண்டாம், உன்னுடைய பக்தி இருந்தா போதும்னு சொல்றாரு பிரபுஜி. மாதாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு இது. இது வந்து இதுதான் நம்மளுடைய குறிக்கோள் இருக்கணும், நம்மளோட குறிக்கோள் இதுதான். இது வந்து உடல் வந்து மாய, இந்த உடல் வந்து கண்டிப்பா மாய, இது அழியக்கூடிய உடல் இது. ஆனா ஆத்மா அப்படி இல்லைன்றதை நம்ம ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா. அப்படிப்பட்ட நாம இருந்தாலும் பௌதிகத்துல போகும்போது கண்டிப்பா நாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் நம்ம வாழ்நாள்ல முக்கியமான இடத்துல இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. 5வது இடத்துல என்ன சொல்றான்னு பார்ப்போம். 5வது ஸ்லோகம் படிங்க மத்த. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கலையா? படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நப்ரபவே பிரவிஷ்டோ பிரஹர்ஷத யாவத் ஈசோ மகான் உர்வயாம் ஆபிமன்யவ ஏகராட். மொழிபெயர்ப்பு. அபிமன்யுவின் சிறந்த சக்தி வாய்ந்த மகன் உலகப் பேரரசாக இருக்கும் வரை கலிபுருஷன் செழிப்படைய வாய்ப்பில்லை. பொருளுரை. நான் முன்பே விளக்கியது போல் கலிபுருஷன் நீண்ட காலத்திற்கு முன்பே இந்த பூமியில் அதிகார எல்லைகளில் நுழைந்து விட்டான். மேலும் உலகம் முழுவதும் தனது ஆதிக்கத்தை பரப்புவதற்கான வாய்ப்பை அவன் எதிர்பார்த்திருந்தான். ஆனால் பரீட்சித் மகாராஜனின் இருப்பினால் அதை அவனால் திருப்திகரமாக செய்ய முடியவில்லை. நல்ல அரசாங்கம் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். கலிபுருஷனை போன்ற துஷ்டர்கள் எப்பொழுதும் தீய செயல்களை பரப்புவதில் உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அவற்றை தடுப்பதில் அரசாங்கத்தின் கடமையாகும். பரீட்சித் மகாராஜன் கலிபுருஷன் வாழ்வதற்கு இடமளித்த போதிலும் அவனால் கவரப்படுவதற்குரிய எந்த வாய்ப்பையும் அவர் பிரஜைகளுக்கு அளிக்கவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த கலிபுருஷன்றது நாம தான், நம்மளுடைய செயல்பாடு மூலியமா கலிபுருஷரை நாம ஆவறோமா, இல்லைன்னா பகவானுடைய
புருஷனா இருக்கோமா நாம தான் நம்மளுடைய செயல்பாடு வச்சுதான் நம்ம சொல்ல முடியும் இல்லைங்களா? அதுதான் இங்க ரொம்ப அழகா குறிப்பிட்டு நம்ம ஸ்ரீல. அதாவது கலிபுருஷர் எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி கவலையே இல்லை. நம்ம பகவானோட உணர்வோட நாம செயல்படும் போது பாத்தீங்கன்னா அதை பத்தி நம்ம கவலைப்படும். இதுதான் இங்க பரிசுத்த மகாராஜாக்கும் அந்த விளக்கம் கொடுத்திருக்கார். ஹரே கிருஷ்ணா. இதோட கிளாஸ் நிறுத்திப்போம். ஏன்னா எனக்கு இந்த கிளாஸ் இருக்கு, பகவத்கீதா 7:30 மணிக்கு கிளாஸ் இருக்கு. அடுத்த வாரம் பார்ப்போம். வாஞ்சே கல்பதராய கிருப சிந்தேவ சபதனானம் பாவனீய வைஷ்ணவையோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.